வணக்கம். சற்று முன்னுள்ள முக்கிய தகவல். இன்றும் நாளையும் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் மாவட்டங்கள் என்னவென்று இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதே போன்று உங்களுக்கு முக்கியமான தகவல் உடனுக்குடன் தேவை அப்படின்னா நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்காக சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மாவட்டத்தில் கன்ஃபார்ம் மழை பெய்து வந்துட்டு இருக்கு. ஆனா இன்றும் நாளையும் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்னவென்று இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னையில் எக்கச்சக்கமான மக்கள் பாதிக்கப்படுறது என்னன்னா அங்கே அதிகமான மழை கொட்டி தீர்க்கிறதுனால ஒரு சில மக்கள் சந்தோஷமா எதிர்பார்க்குறாங்க. ஆனா ஒரு சில மக்கள் கவலையா இருக்காங்க. அது என்னன்றது இப்போ நம்ம பார்த்துலாம். தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தில் கனமழையும் மிக கனமழையும் பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து இன்று 12/10/2021 செவ்வாய்க்கிழமையான இன்று மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு இடங்களில் இடி மின்னக்கூடிய கனமழையும் ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் இடி மின்னக்கூடிய மிதமான மழையும் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல நாளை மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள், அதாவது 13/10/2021 புதன்கிழமையான நாளை மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு, தேனி, திண்டுக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி ஒரு இடங்களில் இடிமின்னக்கூடிய கனமழையும் ஏனைய மாவட்டங்கள், அதாவது ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் இடிமின்னக்கூடிய மிதமான மழையும், கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் இடிமின்னக்கூடிய மிதமான மற்றும் லேசான மழையும் பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் அக்டோபர் 14ஆம் தேதி மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை மாவட்டத்தில் ஒரு இடங்களில் இடிமிடக்கூடிய மிதமான மழையும், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஒரு இடங்களில் இடிமிடக்கூடிய கனமழையும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் அநேக இடங்களில் இடி மின்னக்கூடிய மிதமான மழையும், கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். அடுத்த நாட்களாகிய 5/10/2021 அன்றைய நாட்களில் நீலகிரி, கோவை ஒரு இடங்களில் இடி மின்னக்கூடிய மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை, மதுரை, தென்காசி, குமரி மாவட்டங்கள் ஒரு இடங்களில் இடி மின்னக்கூடிய கனமழையும், ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் இடிமிடக்கூடிய மிதமான மழையும் பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமிடக்கூடிய லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதிலுமே சென்னை வானிலை ஆய்வு மையம் அடுத்த 4 நாட்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு அளிக்கப்பட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.